ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி குறைந்த விலையில் வாஷிங் மிஷின் எப்படி செய்யறது அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்பலாம் செலவில்லை, மினிமம் இதுக்கு வந்து என்ன முக்கியமான தேவைன்னு பார்க்கலாம். வாங்க. செம்மையாக துவைக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் ட்ரெஸ் எல்லாம் இந்தமாதிரி இதை தான் துவைக்கலான்னு இருக்கேன். வாங்க இது வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. இந்தமாரி சூப்பரான வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு வந்துடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பார்த்துக்கொண்டு மிஸ்டர் தமிழ் சிட்டி யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போனால் ரொம்ப குறைந்த விலையில் வாஷிங் மிஷின் எப்படி செய்யறது அதை பற்றி பார்க்க போகிறோம். இது முக்கியமான தேவையான பொருட்கள் இது தான். இது வந்து கார் ஏசியோட ப்ளோயர்னு சொல்லுவாங்க. அதுதான் முக்கியமான பொருட்கள். இது பழைய ஒர்க் ஷாப்லாம் கேட்டிங்கன்னா மினிமம் சார்ஜ் பண்ணுவாங்க. மினிமம் ஒரு 100 இல்லை 200 வரும். ஓல்டு கேட்டுக்காங்க. நீங்கள் புதுசு வாங்கிட்டுனா கொஞ்சம் சார்ஜ் அதிகமாக இருக்கும். இதுக்கப்புறம் ரெண்டாவதாக தேவைப்படுறது இந்த பக்கெட் ஒன்று. அவ்வளோதான். இந்த வாஷிங் மிஷின் எப்படி செய்யறதுன்னு வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்லூர்ஸ், நீங்கள் பார்த்துக்கொண்டு போய் மிஸ்டர் தமிழ் சிட்டி யூடியூப் சேனல். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது யார் கொடுக்குறாங்கன்னா உலகரசி ட்ரேடர்ஸ். உங்கள் பழைய சைக்கிள் பழைய பைக்கு எலக்ட்ரிஃபையாக மாற்றி தராங்க வித் கன்வர்ஷன் கிட்டோட. அந்த ஆஃபர் எப்படி கிளைம் பண்ணுறதுனா நீங்கள் மிஸ்டர் தமிழ் சிட்டியோட சப்ஸ்கிரைப் சொன்னீங்கன்னா கஸ்டம் டிஸ்கவுண்ட்டும் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபோன்பே கூகுள் பே மூலிமா ஆன்லைன் மூலிமா பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கொரியர் மூலிமா உங்களுக்கு அனுப்பிவிட்ருவாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு டவுட்டெல்லாம் கிளாரிஃபை பண்ணணும். மோட்டர்லாம் என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்படி இருக்குது, எவ்வளோ லோடு இழுக்கும் அப்படின்னுலாம் உங்களுக்கு வேணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், மேலே டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு ஃபுல்லாக கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து எனக்கு ஃபோட்டோவை பார்க்கணும் எப்படி இருக்குது மோட்டர் அப்படின்னு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவாங்க. அது மூலிமா வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் பார்த்துட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் மிஸ்டர் தமிழ் சிட்டியோட சப்ஸ்கிரைப் சொன்னீங்கன்னா கஸ்டம் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த மோட்டர் எடுத்துக்கோங்க. இந்த மோட்டரை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த மோட்டரில் 4 சைடு 4 புள்ளி இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன எடுக்கணும்னா இந்த மோட்டருக்கு எடுத்த மாரி இந்தமாரி கிளாம்பு எடுத்துக்கோங்க. இந்தமாரி கிளாம்பு ஒரு 3 தேவைப்படும். இதுமாரி 3 கிளாம்பு, இதுமாரி ஸ்க்ரூ 3 தேவைப்படும். இப்போ இந்த கிளாம்பை எடுத்து இந்த ஸ்க்ரூவிலலாம் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இந்த கிளாம்பை டெஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள் பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் மோட்டர் ஆடாது. இப்போ இந்த 2 ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். டேப் பண்ணிக்கலாம். டேப் பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம வந்து இந்தமாரி வீட்டில் வைக்கிற சுவிட்சு எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ அந்த சுவிட்சை வந்து அதில் வச்சு நல்லா கனெக்ட் பண்ணிடலாம். அதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். எதுக்குன்னா ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு தான். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் ஆன் ஆஃப் இது கொடுத்தாச்சு. இதுக்குள்ளே இப்போ வாட்டர் ஃபில் பண்ணணும். இந்த மோட்ரு வந்து எத்தனை வோல்டேஜ்னு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். 12 வோல்டேஜ் தான் இந்த மோட்ரு. பார்த்தீங்களா, 12 வோல்டேஜ். அதனால பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மோட்டரை எப்படி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வாட்டர் ஃபில் பண்ணி எப்படி இருக்குன்னு இதுமாரி ஸ்க்ரூ எடுத்துக்கோங்க. இதுமாரி ஸ்க்ரூ எடுத்துகிட்டு கார்னரெல்லாம் இப்படி போட்டு விட்ருங்க. எல்லா கார்னர்லேயும் இப்படி போட்டு விட்ருவாங்க. அப்போ தான் பிரச்சனை இல்லை. கார்னர்லாம் இப்படி போட்டு விட்டிங்கன்னா பார்த்தீங்களா, இதுமாதிரி கார்னர் எல்லா கார்னரும். இப்போ பாருங்கள் பக்கெட்டில் தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, பக்கெட்டில் வந்து தண்ணி நான் ஃபில் பண்ணிட்டேன். ஒயிட் கலரில் தான் இருக்குது. இதுக்கு வந்து பவர் எங்கேருந்து வருதுன்னா அப்படியே பாருங்கள், அங்கே ஒரு 12 வோல்ட் இன்வெர்ட்டர் வச்சுருக்கேன். அதுலேருந்து தான் இந்த இதுக்கு பவர் வருது. ஏன்னா இது மோட்டர் 12 வோல்ட் தான். உங்களுக்கு சோலார் வாஷிங் மிஷின் வேணுன்னா அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் தண்ணி ஒயிட் கலரில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள் ரன் பண்ணுறேன். பார்த்தீங்களா, மோட்டர் ரன் ஆகுது. இப்போ பாருங்கள் ஆன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாருங்கள் நீங்கள். இப்போ பார்த்தீங்களா தான் இங்கே பாருங்கள் ஆன் பண்ணுறேன்.
பாருங்கள் எவ்வளோ தண்ணி மேலே தள்ளுது. ரொம்ப அதிகமாக ஊற்றுனேன், ரொம்ப கம்மியாக ஊற்றிட்டேன். அதனால் இப்போ பாருங்கள் இந்தமாரி துணி ஒன்று போடுறேன் உள்ளே. தண்ணி கலரை பார்த்துக்காங்க. இப்போ கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. துணியை வந்து இந்த வழியாக உள்ளே போட்டுடுறேன். இது சில்ட்ரன்ஸ் யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இது இப்போ கொஞ்சம் நான் வந்து சோப் தூள் போட்டுக்கிறேன். என்ன போடுறேன்னா சோப் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். சோப் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் துணி அதிகமாக போடுறதுன்னா சோப் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள் ஆன் பண்ணுற பாருங்கள். ஆன் பண்ணும்போது எப்படி ஓடுதுன்னு மட்டும் சவுண்டு மட்டும் பாருங்கள். மோட்டரோட சவுண்டை சும்மா சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. மோட்டரோட சவுண்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்கள் அதுக்குள்ளே கொஞ்சம் நுர தள்ளிடுச்சு. அங்கே பாருங்கள் எப்படி நுர தள்ளுதுன்னு. உள்ளே வந்து துணி நல்லா அலாசுது பாருங்கள். நல்லா அலாசிடும் பார்த்தீங்களா, எப்படி அலாசி நல்லா. வாவ், நல்லா சூப்பராக துவைக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்க முடிஞ்சுன்னா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் அன்லைக் பண்ணுங்கள். வாவ், சூப்பராக துவைக்குது. இனிமேல் நான் டெய்லி என் ட்ரெஸ் எல்லாம் இதில் தான் போட்டு துவைக்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் அந்தமாரி மோட்டர் இருந்துச்சுன்னா மோட்டரை வச்சே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து 12 வோல்ட் அடாப்டர் மூலிமா தான் ரன் ஆகிட்டு இருக்குது. இதான் நீங்கள் இந்தமாரி பெரிய பக்கெட்லேயும் ட்ரை பண்ணலாம், இந்தமாரி சின்ன பக்கெட்லேயும் ட்ரை பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன பக்கெட் இருக்கோ அந்த பக்கெட்டை வச்சு ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு பார்த்தீங்களா. நல்லா ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். உள்ளே பாருங்கள் அந்த இடத்துல துணி இருக்கிறது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா. நல்லா சூப்பராக ரன் ஆகுது. மறக்காமல் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே இருக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி நுர தள்ளிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. நல்லா சூப்பராக வேலை செய்யுது. நல்லா சூப்பராக வேலை செஞ்சிட்ருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். அந்த இடத்துல துணி இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் அந்த இடத்துல துணி இருக்குது. இப்போ பாருங்கள் ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணோடனே பாருங்கள் இப்போ மோட்டரை ஈஸியாக எடுத்துடலாம். இவ்வளோதான் எடுக்கிறது. இது ப்ராசஸ் எல்லாம் வேறு எதுவும் இல்லை. இவ்வளோ எடுத்துகிட்டு இப்படி கீழே வச்சிடலாம். ஏன்னா ஒரு பக்கெட்டில் கீது வச்சுருங்க. இப்போ வந்து இந்த துணி பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். நல்லா புழிஞ்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு பார்த்தீங்களா. அழுக்கு சும்மா சூப்பராக போகுது பாருங்கள். துணியில் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா. நல்லா சூப்பராக இருக்குது. மறக்காமல் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு கீழே இருக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பிரச்சனை இல்லை. இந்த துணி இதுமாரி நிறைய துணி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இதை சைடில் பாருங்கள் இந்தமாரி நட்டு வச்சுருப்பேன். எல்லா கார்னரும் பாருங்கள் நட்டு. அது எதுக்குன்னா பக்கெட்டை விட்டு வெளியே வலிக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த நட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக ப்ராசஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மோட்டர் ஆன் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு. நல்லா சூப்பராக வேலை செய்யும் நம்ம மோட்ரு பாருங்கள். நல்லா சூப்பராக வேலை செஞ்சிட்ருக்குது உள்ளே பார்த்தீங்களா. நல்லா நம்ம மோட்டர் வந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி சுற்றுதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள் உள்ளே பாருங்கள் அங்கே துணி நல்லா சுற்றிட்டு இருக்குது. இருங்க அப்பு ஆங்கிளில் காட்டுறேன் பார்த்தீங்களா. மோட்டர் சவுண்டு உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். மோட்டர் ஓடுற சவுண்டு உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா. நல்லா சூப்பராக வேலை செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்களா துணி சுற்றுறது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கெட் வாஷிங் மிஷின் எப்படி செய்யறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். க்ளூ கன் வீடியோ அடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் ஆவலோட க்ளூ கன் வீடியோ கேட்டுட்ருக்கேன். அடுத்த வீடியோ வந்துடும். இந்த வாஷிங் மிஷின் நீங்கள் ட்ரை பண்ணுங்களா ட்ரை பண்ண மாட்டீங்களான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். பாய்.